வெல்கம் டு Vijay சேனல். என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிக்ஸி வந்து வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அம்மா வந்து மிக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் நம்மளே வந்து ஒரு மிக்ஸி வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப பவர்ஃபுல்லான மிக்ஸி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மிக்ஸி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம். பவர்ஃபுல்லான மிக்ஸி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணி தான் அதை வந்து பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணுறோம். நம்ம நார்மல் மோட்டர் யூஸ் பண்ணி கூட வந்து பண்ணலாம். ஆனால் வந்து அது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக இருக்காது. அடுத்து மிக்ஸி ரிப்பேர் பார்க்குற கடைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸி அந்த இது கீழே உள்ளது வந்து ஒன்று கேட்டிங்க அப்படின்னா தருவாங்க. இதை தான் ரன் பண்ண வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து மிக்ஸி ஜார், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஜாரே வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து நம்ம இது பழையரும் கடைகளில் வந்து மிக்ஸியோட வந்து பாடி பார்ட்ஸ் ஏதாவது கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் பழசாக இருந்துச்சு. இது வந்து 5 ரூபாய்க்கு வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து வெயிட்டும் கம்மியாக தான் இருக்கும். இது வந்து எதுக்குன்னா மேலே வந்து அழகாக வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை ஆட விடாமல் வந்து ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த பார்ட் வந்து வாங்கியிருக்கேன். இது இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு தேவையான மரங்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளேவுட் தான். இதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி வெட்டிக்க எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து மரக்கட்டையை வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு இருக்க போது. இதில் தான் மிக்ஸி செய்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மரக்கட்டையை வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே தான் நம்ம வந்து ட்ரில்லிங் மிஷின் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஒரு 2-3 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து அதை வந்து எப்படி வந்து ஃபிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ட்ரில்லிங் மிஷினை இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ கனெக்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பலகை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பேஸ் வந்து வச்சாச்சு. அதுக்கடுத்து சுற்றி வந்து இது பின்னாடி வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு, அதுக்கடுத்து சைடு வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்ன பலகையாக வந்து சைடும் பின்னாடி வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எடுத்தாச்சு. அதுக்கடுத்து மேலே வந்து இதை தான் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இந்த மூடி வந்து கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஃபிட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை சேத்தாப்பில் வச்சு வந்து ஆணியை வந்து அடித்து வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து வச்சு அடிங்க. அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு இது கிடைக்கும். இதை வச்சு நான் வந்து அடித்து வந்து எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரக்கட்டையை வந்து இங்கனக்குள்ளே ஆணியை வந்து அடித்தாச்சு. அது போக இங்கனக்குள்ளே வந்து ஒரு பேஸாக வந்து இன்னொரு கட்டையை வந்து வச்சு நல்லா ஸ்ட்ராங் படுத்தியாச்சு. அப்படின்னா தான் ஆடாமல் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன மரக்கட்டையை இங்கே வைக்கிறேன். எதுக்காகனா இந்த ட்ரில்லிங் மிஷினில் வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இருக்கும். அதாவது கேப் வந்து தேவை, கேப் இருக்கும். ஸோ அதை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக இந்த மரக்கட்டையை வந்து வச்சுட்டோம் அப்படின்னா பாருங்கள் சமமாக வந்து பார்த்திங்கன்னா நிற்கும். இந்த மாதிரி இருந்தாலே போதும். இங்கே மேலே ஒரு கிளாம்ப் வந்து இந்த இதை வந்து போடணும். அதுக்கடுத்து கீழே வந்து ஒரு கிளாம்ப் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டாலே போதும். நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிற எந்த ஒரு அசைவும் வந்து வராது. இங்கே வந்து கண்டிப்பாக வந்து போடணும். அப்படின்னா தான் கொஞ்சம் கூட ஆடாது. அதுக்கடுத்து சுற்றி வந்து லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணாலும் ஒட்டிக்கலாம். நம்ம வந்து இதை ட்ரில்லிங் மிஷினாகவும் யூஸ் பண்ணலாம், மிக்ஸியாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுறோம். சரி ஓகே, இந்த மரக்கட்டையை இங்கே வச்சு வந்து ஒட்டிக்கிறேன் நான். இதுக்கு சும்மா நார்மலாக க்ளூ ஏதாவது இந்த இதோ அப்ளை பண்ணாலே போதும் உங்களுக்கு. இப்போ ட்ரில்லிங் மிஷினை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு கிளாம்ப் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் கேப் வந்து இருக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. அதுக்காக இந்த இதை வந்து வச்சு நல்லா டைட்டாக இழுத்து விட்டுருணும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி பஞ்சு மாதிரி அமைப்பை வந்து கத்தியை வச்சு வந்து வெட்டி விட்டுக்கிறேன். வெட்டி அதை சுற்றி வந்து வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து நல்லா க்ரிப்பும் கிடைக்கும், ஸ்ட்ராங்கும் கிடைக்கும். நீங்கள் டயர் கூட வந்து இங்கே வந்து வைக்கலாம். எது வச்சாலும் வந்து உங்களுக்கு நல்லா வந்து அங்கே க்ரிப்போடு சேர்ந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கும் கிடைக்கும். கிச்சன் வந்து பிடிச்சிக்கிறோம். ஸோ அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக வந்து நம்மளுக்கு இருக்குது. இதை வந்து ஸ்க்ரூ போட்டு முறுக்கி விட்டுக்கலாம். நார்மலாக வந்து உள்ள ஸ்க்ரூ தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து வச்சு இதை வந்து முறுக்கி நான் வந்து விட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரில்லிங் மிஷினை சூப்பராக வந்து ஃபிட் பண்ணிட்டோம். இது வந்து ஆடவே ஆடாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து ஃபிட் பண்ணிட்டோம். இதுதான் வந்து மிக்ஸிக்கு வந்து கரெக்டான ப்ரொசீஜர். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் வந்து கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். இது சமமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ கிளாம்ப்னா எல்லாமே போட்டனால நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆடலை. அதுக்கடுத்து நம்ம வந்து மிக்ஸிக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துருந்தோம் பார்த்தீங்களா இந்த இது. ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ண போகிறோம். இது நார்மலாக ட்ரில்லிங் மிஷினில் வந்து போடுறது தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை அப்படியேவும் வந்து வச்சு டைட் பண்ணாலே போதும். உங்களுக்கு மேலே வந்து டைட் பண்ணி விட்ருங்க. இதை வந்து டைட் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து மேலே வந்து வச்சு பாருங்கள். வச்சு பார்க்குறோம் அப்படின்னா இது வந்து மேலே கொஞ்ச நாள் வரணும். ஸோ அந்த மாதிரி வரதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து வந்துருச்சு. ஸோ அதனால் எல்லா சைடும் வச்சு நல்லா வந்து டைட் பண்ணிக்கோங்க. நல்லா உண்மையில் வந்து இது வந்து வரவே வராது, அந்தளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்து நம்ம வந்து இதை வந்து கடைசியாக தான் ஃபிட் பண்ண போகிறோம். இந்த இது வந்து பேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கணும்ல. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மரக்கட்டையெல்லாம் வெட்டி வச்சுருந்தோம். இந்த மரக்கட்டையை தான் இதில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இப்படி வச்சு முன்னாடி ஒன்று இந்த மாதிரி ஃபிட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து இங்கனக்குள்ளே வச்சு இப்படி ஒன்று வந்து ஃபிட் பண்ணிடலாம். இது வந்து ஆணி அடித்தாலும் ஓகே, இல்லைன்னா ஃபெவிக்விக் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி ஒட்டினாலும் ஓகே. நான் ஃபெவிக்விக் அப்ளை பண்ணியே வந்து இதை வந்து ஒட்டிட போகிறேன். ஃபெவிக்விக்கே வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக ஒட்டுது. ஸோ அதனால தான் நான் அந்த மாதிரி வந்து ஒட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து மேலே வந்து ஃபிட் பண்ண போல கொஞ்சம் போல கேப் வந்து தேவைப்படும். இதில் வந்து கேப் வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இந்த இதை வந்து பலகையை வந்து மேலே ஏற்றலான் இருக்கேன். ஸோ அதுக்காக இந்த மாதிரி சின்ன பலகையை வந்து இந்த மாதிரி ஒட்டிட போகிறேன். ஒட்டிட்டு அதுக்கடுத்து இந்த இதையும் வந்து இந்த சைடும் கொஞ்சம் பேஸாக வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அதுக்கு ஸ்ட்ராங் கிடைக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கரெக்டாக வந்து மிக்சிக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து ஒட்டியாச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒட்டணும் அப்படின்னா அந்த இது வைக்கும் போல வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் கிடைக்கும். ஸோ அதனால தான் ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி தான் ஒட்டியிருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிச்சு. இதை தூக்கி வந்து தூக்கினாலும் வந்து நம்மளுக்கு வந்து வராது, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கடுத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இதில் ஜார்னா அது இல்லை, ஜஸ்ட் இந்த பிளாஸ்டிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ண போகிறோம். இது எதுக்காகனா ஜார் வந்து வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு நம்ம இதை வந்து கரெக்டாக வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 4 சைடும் வந்து ஒட்டுறதுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து இருக்கும். ஸோ அதுக்காக தான். அதுக்கடுத்து நம்ம வந்து தேவைங்கிற அளவுக்கு வந்து ஸ்பீடை வந்து மெதுவாக வேணும்னா லைட்டாக அமைக்கிக்கலாம், ஸ்பீடாக வேணும்னா இன்னும் அழுத்தி அமைக்கிட்டாலே முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து ஒரு கட்டையை வந்து மிக்சிக்கு ஏற்ற மாதிரி வந்து இங்கனக்குள்ளே இருக்கிற மாதிரி வந்து ஒட்டிடலாம். ஸோ அந்த மிக்சி அளவு அந்த இது இருக்கிறதுக்காக இதை வந்து ஒட்டிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நம்ம ஒட்டியாச்சு. இப்போ வந்து இந்த இதை மட்டும் மேலே வந்து ஒட்ட போகிறோம். இதை வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்கணுங்க. இதுதான் அதோட இது. அந்த நடுவில் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு அடுத்து சென்டர் பாயிண்ட் வந்து இப்படி கரெக்டாக இருக்கணும். அப்படி வச்சு தான் நம்ம வந்து ஒட்டணும். அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வந்து அந்த இது சுத்தம் போல் வந்து நம்மளுக்கு கரெக்டானது கிடைக்கும். அவ்வளோதான். இந்த இதை வச்சுட்டு எந்தெந்த சைடுனா வந்து உங்களுக்கு வந்து இந்த இது ஒட்டணுமோ அந்த சைடுனா ஃபுல்லாக வந்து ஒட்டிடுங்க. க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டினாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒட்டிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நல்லா வந்து ஒட்டியாச்சு, நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிச்சு. இது மேலே வந்து வராது. அதுக்கடுத்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து மேலே வந்து ஃபிட் பண்ணணும். இது ஜஸ்ட்டு வந்து வச்சு சுற்றி விட்டாலே போதும். நம்மளுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் சுற்றி விடணும். அப்போ தான் இது வந்து கரெக்டாக வந்து அந்த மரம் வந்து இருக்கும். இதை வந்து நல்லா சுற்றி விட்டு கீழே கூடி அந்த இதை வந்து பிடிச்சிட்டு நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு சுற்றுவோம், இந்த சைடு தான் சுற்றுவோம். ஸோ அதனால் வந்து இது வந்து வெளியே வந்து வராது. ஸோ அந்த மாதிரி தான் டிசைன் வந்து பண்ணியிருப்பாங்க, ஆப்போசிட் டைரெக்ஷனில் சுற்றுற மாதிரி. இப்போ வந்து நம்ம சுற்றுறோம்னா இப்படி வரும். ஸோ அதனால் அது லூஸ் ஆகாது. லைட்டாக டைட் பண்ணாலே போதும் நம்மளுக்கு. அதுக்கடுத்து நம்ம மிக்ஸி ஜாரை வந்து இந்த மாதிரி வந்து வைக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நான் வந்து சுவிட்ச் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட்டு சுற்றுறேன் பாருங்கள். லைட்டாக வச்சாலே நம்மளுக்கு வந்து அது சூப்பராக வந்து சுற்றுது. மிக்ஸி மாதிரியே வந்து ஒர்க் ஆகுது பார்த்தீங்களா. ஸோ நம்மளுக்கு சவுண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி மாதிரியே தான் இருக்குது. சரி, ஓகே. அதுக்கடுத்து இதை வந்து வச்சு ட்ரை பண்ணலாம். இது வந்து கரெக்டாக லாக் ஆகிடுச்சி. செம்மங்க பாருங்கள். அப்படியே நம்மளுக்கு மிக்ஸி தான். இதை வந்து பிடிக்கணும் கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி சுற்றினாலே பாருங்கள் பயங்கர ஃபோர்ஸுங்க. இது மிக்சியோட வந்து பார்த்திங்கன்னா அது கூட தான் சுத்தம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஆர்பிஎம்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கூட தான். நம்மளுக்கு 100% வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. நம்ம இதுக்கு அடுத்து கலரிங் வந்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கலர் கொடுத்ததுக்கு அடுத்து நான் ஃபைனலாக வந்து காட்டுறேன். ஏதாவது ஒரு கலர் வந்து பிடிச்ச கலர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் வந்து பண்ணிக்கோங்க. நான் கலர் கொடுத்துட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கலர் வந்து கொடுத்தாச்சு. கலர் வந்து சும்மா நான் நார்மலாக தான் கொடுத்துருக்கேன். சரி, ஓகே. மேலே வந்து கலர் வந்து நான் வந்து கொடுக்கல. இதுவே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் அதுக்கடுத்து அம்மா வந்து மிக்ஸி தானே செஞ்சுட்டா இதை வந்து அரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தேங்காய் சில் இந்த இதுனா நான் குழம்புக்கு அரைக்கிறது. இதை தான் நம்ம வந்து அரைச்சி வந்து பார்க்க போகிறோம். சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இதில் வந்து போட்டுட்டு அரைச்சி வந்து பார்க்கலாம். இப்போ வந்து மேலே தட்டிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. இது எந்த அளவுக்கு நான் அரைக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் வந்து மூடிக்கிறேன். மூடியாச்சு.
வந்து லைட்டாக ஒரு இழு தான் இழுத்துருக்கு. எப்படி அரைச்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா தான் அரைக்குதுங்க. இது இன்னும் ஆர்பிஎம் வந்து ஃபுல்லாக வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா அரைச்சிரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபோர்ஸு தான் அது. நம்ம ஃபோர்ஸில் வந்து அது அரைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரைக்கும். அது போக வந்து நீங்கள் ட்ரில்லிங் மிஷினை வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சிடக்கூடாது. இதை வந்து கரெக்டாக சுற்றுதான்னு கொஞ்சம் பார்த்து தான் வைக்கணும். ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சிங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அரைக்காமல் போயிடும். அதுக்கடுத்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி லைட்டாக ஊற்றிக்கலாம் அரைப்படுறதுக்காக. இப்போ வந்து அரைக்கலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு அந்த பதம் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இதுக்கடுத்து நம்ம வந்து எடுத்து அப்படியே இது பண்ண வேண்டியது தான். ஸோ நல்லா வந்து வந்துருச்சுங்க. இது வந்து அரைக்கிறது வந்து நம்ம நார்மல் மிக்ஸி இருக்குது பார்த்திங்களா, அந்த அளவுக்கு தான். ஆனால் இது வந்து ஹை ஆர்பிஎம்னால இன்னும் ஸ்பீட் இருக்குது. நான் ஃபுல் ஸ்பீடு வைக்கலை, கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம நார்மல் யூசேஜுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். மாவு இந்த மாதிரி கூட வந்து அரைக்கணும்னா கூட அரைக்கலாம். அதை அரிசி போட்டு அரைச்சோம் அப்படின்னா அரைச்சிடும். இதுக்கு வந்து பெரிய இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஜார் கூட வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுக்கு எது நார்மல் மிக்ஸியோட இது வந்து ஹை ஆர்பிஎம்னால எதுனாலும் நீங்கள் இதாக வந்து போடலாம். அதாவது ரொம்ப ஃபோர்ஸாக உள்ளதையும் போட்டோம்னாலும் நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து அரைச்சி தந்துடும். அந்த மாதிரி தான் இதையும் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரைக்கிறது தான். இது வந்து ஏதாவது ஒன்று வைக்கிறது இந்த மாதிரி இதுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த இதனால் நீங்கள் வந்து இதில் வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி டிசைன் வந்து பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பழைய ரூம் கடையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இது கிடைக்கும். அதாவது பழைய மிக்ஸியோட பாடின்னு கேளுங்க, அது வந்து தருவாங்க. இதோ இடக்கணக்கு தான் தருவாங்க. நான் ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு போப்பா, சும்மா தான் கிடக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வச்சு செஞ்சீங்க அப்படின்னா இதில் என்னென்ன ஜார் வந்து மாட்ட முடியுமோ எல்லாத்தையும் மாட்டி சூப்பராக வந்து அரைக்கலாம். ஜூஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை வந்து வச்சு வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். ஹை ஆர்பிஎம்மில் உள்ளது ட்ரில்லிங் மிஷினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மிக்ஸியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்களா, ஒரு கல்லில் ரெண்டு மாங்க, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரில்லிங் மிஷினில் நிறைய இது பண்ணலாம். ஸோ அதில் தான் இது வந்து ஒரு மெத்தடு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குறைஞ்சது 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.